வானிலையால் இணைந்த அனைத்து நல் உள்ளங்களுக்குமே பாத்தீங்கன்னா மதிய வணக்கம்ங்க. இன்று தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல ஒரு அதிதீவிர மழை கொட்டக்கூடும் அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா நம்ம அந்த குறிப்பிட்ட சொல்லக்கூடிய டேட் 21, 22, 23, 24, 25, 26, 27, 28 இந்த தேதிகள்ல தமிழகத்தில் டமால் டுமில் அப்படின்னு சொல்லக்கூடிய மழை கொட்டக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவான்னு கேட்டீங்கன்னா ஆமா, தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை தீவிரமடைய உள்ளது. அதுவும் மென்மேலும் தீவிரமடைய உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாட்களா மழை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உருவாகி குறிப்பிட்ட இடத்தில் மழை செயலிழந்தக்கூடிய விதமாக இருக்கும். ஆனால் இன்று பெய்யக்கூடிய மழையோ அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அறவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களிலும் சுழன்று மழை கொட்ட இருக்கிறது இன்று இரவு. குறிப்பாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மாவட்டங்களிலுமே பரவலான ஒரு பலத்த மழை, ஒரு மிக பலத்த மழை அப்படின்றது இந்த முறை கிடைக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதி கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட வட உள் மாவட்டங்கள் மற்றும் வட உட்புற பகுதிகளில் இருக்கு. தயவு செய்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்ட மக்களே மற்றும் விவசாயிகளே எச்சரிக்கை மிகவும் அவசியம். இரவு நேரங்களில் குளிர்ந்த காற்றுடன் கூடிய அசுர மழை இன்று கொட்டும். இந்த 3 நாளைக்கு முன்னாடி பெஞ்சிச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் மழை இருக்காது. வரும் மழை சும்மா அப்படியே காற்றுடன் கூடிய மழை கொட்டும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக கூட்டங்கள்ல அதிக அடர்த்தியுடன் கூடிய மேக கூட்டங்கள் இன்று உருவாகக்கூடிய காரணத்தினால் இன்று மழையுடைய அளவு தீவிரம் அப்படின்றது மிக பலத்த மழையாக இருக்கக்கூடும். இன்று இரவு வானிலை அறிக்கை வழங்க முடியாது. சில பல பணிகள் இருப்பதன் காரணமாக நாளையிலிருந்து உங்களுக்கு தினசரி 3 வானிலை அறிக்கைகள், அதாவது பாத்தீங்கன்னா தினசரி 3 வானிலை அறிக்கைகள் கட்டாயம் கொடுக்கப்படும் என்பதை இங்கு தெரிவித்துக் கொண்டு வானிலை அறிக்கையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய வானிலை தொடர்பான கூடுதல் நிகழ்வுகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு வானிலை அறிக்கை அப்படின்ற யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில்